Hi friends, welcome to our channel Ammi Chutney. நம்மளோட அம்மி சட்னி சேனல்ல எவ்ரி மண்டே மில்லட்ஸ் இல்லனா ஹெல்தியான டயட் ரெசிபீஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புரோட்டீன் ரிச் வெள்ளை காராமணி சுண்டல். இந்த வெள்ளை காராமணி யூஸ் பண்ணி சுண்டலை தவிர வேற என்னென்ன டிஷ்லாம் செய்யலாம்ன்றதையும் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. இந்த ஹெல்தியான வெள்ளை காராமணி சுண்டல் எப்படி செய்யறதுன்றதை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட அம்மி சட்னி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இந்த காராமணி சுண்டல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அரை கப் அளவுக்கு வெள்ளை காராமணி எடுத்துருக்கோம். இதை ஒரு பவுலில் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து 8 to 10 மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சிடலாம். காலையில் நம்ம சுண்டல் செய்கிறோம் அப்படின்னா நைட்டே ஊற வச்சிடலாம். ஈவினிங் செய்ய போகிறோம் அப்படின்னா மார்னிங்கே ஊற வச்சிடலாம். இப்போ 10 மணி நேரத்துக்கு அப்புறமா காராமணி பருப்பு நல்லா ஊறி போய் பெருசாக இருக்குது. இப்போது தண்ணியை வடிகட்டிட்டு குக்கரில் சேர்த்து புது தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து 4லேருந்து 5 விசில் வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த காராமணி பருப்பு சுண்டலை பசங்களுக்கு ஈவினிங் டைமில் ஒரு ஹெல்தி ஸ்நாக்ஸாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். காராமணி சுண்டல் டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் இருக்கிறதுக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்கோம். சுண்டலில் சேர்க்கறதுக்காக 10 பல் அளவுக்கு நாட்டு பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். இதையும் நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த காராமணி பருப்பு யூஸ் பண்ணி நம்ம வடை செய்யலாம். அதுக்கப்புறம் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி காரக்குழம்பு மாதிரி வைக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது பூண்டெல்லாம் தட்டியாச்சு. இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம சுண்டலுக்கு தாளிப்பு போட்டுடலாம். இதுக்கு ரொம்பவும் கம்மியாக அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்தா போதும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறமா சுண்டலுக்கு காரத்துக்காக 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துடலாம். கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக கறிவேப்பிலை. இப்போது இதை லைட்டாக வதக்கிட்டு நம்ம தட்டி வச்சுருந்த பூண்டு பல் சேர்த்துடலாம். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருந்த காராமணி பருப்பை சேர்த்துடலாம். காராமணி பருப்பை நல்லா வேக வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா தாளிப்பு போட்டதுக்கப்புறமா அது கொஞ்சம் ஹார்ட் ஆகிடும். நம்ம காராமணி பருப்பை வேக வைக்கும் போதே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருந்தோம். அதனால் தேவைப்பட்டதுன்னா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது துருவன இந்த தேங்காயும் சேர்த்து ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டு இறக்கிடலாம். இந்த சிம்பிளான அதே டைமில் ஹெல்தியான இந்த காராமணி சுண்டல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இது மாதிரியே நெக்ஸ்ட் மண்டேவும் நல்ல ஒரு ஹெல்தியான ரெசிபியோடு நம்ம மீட் பண்ணலாம். தேங்க்யூ.